டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வந்து மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்ற நீங்களும் உங்களோட விவசாய உபகரணங்களை விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேசி ஃபெர்குசனில் என்ன மாடல் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குன்னா 1035 DA இந்த மாடல் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் த இயர்னு பார்த்தீங்கன்னா 2005 மாடல் டிராக்டர். ஓனர்னு பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டி. ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்ன ரேட் வந்து சொல்கிறாங்கன்னா 1,80,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 1,80,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். இந்த வண்டி இருக்க லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா தாராபுரத்தில் தான் அந்த வண்டி வந்து இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். மேசி ஃபெர்குசனில் 1035 DA டிராக்டர் தேவைப்படுவீங்க. ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் அதனை புக் எல்லாத்திலேயே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே.